எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். My dear beloved, loving greetings in the name of Lord Jesus Christ. கடந்த 3 நாட்களாக எங்களால லைவ்ல வர முடியல. ஒரு ரிமோட் ஏரியாக்கு நாங்க போக வேண்டிய சூழ்நிலை இருந்தது, அங்க நெட்வொர்க் இல்ல. So for the past 3 days we were not able to come on live because we were into the remote area and there was no connection for us from there. பரிசுத்த ஆவியானவர் இன்றும் பெரிய காரியங்களை செய்கிறார். But Holy Spirit is doing great things even today. இன்றைக்கு எங்களுடைய சபையில மாலை நடைபெற்ற ஒரு கூட்டத்தில 10க்கும் அதிகமான ஒரு சுகத்தை பெற்றுக் கொண்டார். Amen. Today evening during the time of prayer more than 10 people instantly they received healing from the Lord, miracle from the Lord. எனக்கு அன்பானவர்களே, my dear beloved, தேவனால் முடியாதது எதுவுமே இல்ல. There is nothing impossible with our Lord. Amen. Amen. Hallelujah. Hallelujah. ஆனா நமக்கு இருக்கிற ஒரு பெரிய கேள்வி, ஏன் குறை சரியாகல? But we always have this kind of question, why my need is not been met? ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். Lord is giving us a promise word. எனக்கு நிறைய பேசி இருக்கிறார். God has already spoken to me. ஆனா என் குறை ஏன் சரியாகல? But still why I am into this kind of emptiness. இயர்ல கூட எனக்கு இன்னும் சரியாகலையே. Even in this new year nothing is happening for me. இது கர்த்தர் உங்களுக்காக பேசுகிற வார்த்தை. This is a word God is speaking for you. பிலிப்பியர் 4 அதிகாரம். Philippians chapter 4. 19 வசனம். Verse 19. எல்லாருக்கும் தேவ பிள்ளைகளுக்கு தெரிந்த வசனம். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். Philippians chapter 4 and verse 19. God and my God will meet all your needs according to the riches of his glory in Christ Jesus. Hallelujah. Hallelujah. எனக்கு அன்பானவர்களே, my dear beloved, தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, the word of the Lord is saying to us, அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி, according to his glorifying riches, கர்த்தர் நம் குறைவை சுகமாக்குகிறார். God is healing our all. நம்முடைய பலவீனத்தை மாற்றுகிறார். He changes our weakness. நம் குறையை நீக்குகிறார். And he take away whatever the need or we are. நம்முடைய பலவீனத்தை பலமாக்குகிறார். He turn our weakness into a stronghold. Amen. Amen. Hallelujah. Hallelujah. எனக்கு அன்பானவர்களே, my dear beloved, ஆனா ஏன் பாஸ்டர் எனக்கு ஒண்ணுமே நடக்கல? But why pastor everything is not happening for me? ஒரு சில காரியங்களை சொல்லி நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். I want to share few things to you and I want to pray. நீங்க எந்த நிலையில இருந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு வெற்றியை தருவார். Whatever the situation you are into today, God will surely give you the வார்த்தைகள் உங்க வாழ்க்கையை மாற்றும். And these words from the Lord will surely change your life. கவனிங்க, புதிய வருஷத்துல நிறைய வாக்குத்தத்தம் நிறைய பேருக்கு கிடைச்சிருக்கும். Listen, for many people in this new year, we would have received a promise word from our Lord. Maybe you prayed to the Lord and received the promise. படிக்கும்போது ஊழியர்கள் ஜெபிக்கும்போது பெற்றிருப்பீங்க. Or at the time of the prayer, the man of God may reveal the promise word to you. Pastor, எனக்கு வாக்குத்தத்தம் இருக்கு. Pastor, yes, I have a promise word. எப்படி நமக்கு அற்புதம் கர்த்தர் செய்வார்? How God will do the miracle for us. முதல்ல நம்ம செய்ய வேண்டியது, the first and foremost thing what we need to do, சொல்லுகிறது, the verse is saying to us, மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி, according to the riches of his glory. நாம செய்ய வேண்டிய காரியம் என்ன? What we need to do is, நம்ம குறைய பார்க்கிறது நிறுத்திட்டு, we need to stop seeing all our emptiness or needs. நம்மளுடைய source பார்க்கிறது நிறுத்திட்டு, we should stop seeing what is the source from which source we are going to receive. தருடியே source, அவர் நமக்கு வச்சிருக்கிற இன்ஹெரிட்டன்ஸ், அவர் நமக்கு வச்சிருக்கிற சுதந்திரத்தை பார்க்கணும். So we need to look upon the Lord, the source and the inheritance which God kept for 12 us. பேர் வேவ பார்க்க கானானுக்குள்ள போனாங்க. 12 people as a spy they went into the Canaan. அவங்க தங்களுடைய குறைவை தான் பார்த்தாங்க. They saw only the emptiness, what they lack. கர்த்தர் என்ன பண்ண போகிறார், என்ன முடியுன்றத பார்க்கல. And they did not see what God is going to do or what God can do. கடைசிக்கு அவங்களுக்கு அது கிடைக்கவே இல்ல. Yes. அவங்க போல. Till the end they did not receive anything. எனக்கு அன்பானவர்களே, my dear beloved, ஏன் நம்ம வாழ்க்கையில தடை வந்துகிட்டே இருக்கு? Why these barriers are coming in our life? என்ன பாஸ்டர், நான் நல்லா ஜெபிக்கிறேன், நான் நல்லா காணிக்கை கொடுக்கிறேன், ஊழியம் செய்யறேன், ஜீவனை ஆராய்ச்சி, ஏன் எனக்கு அப்படின்னு தடை?
why pastor this kind of barrier for me? I just pray very well, I give offerings to the Lord, why there is a problem on my life? Namma enna pannalo namma nammudaiya sindhayila தேவனை வைத்து தேவனுடைய சுதந்திரத்தை அவருடைய மகிமையிலிருந்து யோசிக்காம நம்ம கீழ இருந்து இப்படியே பார்க்கிறோம், நம்ம குறைவிலே பார்க்கிறோம். So whatever the problem we are into, we just see things only from our point of view and not from the glory of the Lord. பர்த்திமேயுவே இயேசு கூப்பிடுறாரு, அவனை கொண்டு வாங்கன்னு சொல்றாரு. பர்த்திமேயஸ், God is speaking to bring him near to him. மார்க்கல வாசிக்கிற தன்னுடைய மேல் ஆடையை, அதனுடைய மேல் வஸ்திரத்தை உதறிட்டு கலட்டிட்டு தூக்கி வீசிட்டு போறான். In Mark we read like this, he just put his cloth away and he comes. Yeah, அப்படினா வேதாகம வள்ளல் சொல்றாங்க அந்த Dress பிச்சைக்காரர்கள் போடுகிற Dress. Yes. Why? The reason is the Bible scholar says that dress is worn by the beggars. அன்னால் ஜெபிக்கிற குழந்தைக்காக தேவனுடைய பிரசன்னம் வருகிறது, அதுக்கு பிறகு துக்கமுகமா இருக்கு. இல்ல, she is praying for a child, after that the voice of the Lord is coming to her and then she was not at all in a உங்க பிளான்ஸ் எல்லாம் heavenly resource வச்சு பிளான் பண்ணுங்க. Just plan everything with the heavenly resource. கர்த்தர் உங்களுக்கு வச்சிருக்கிற அந்த இன்ஹெரிட்டன்ஸ் சுதந்திரத்துல இருந்து பிளான் பண்ணுங்க. You should plan from the inheritance what God has. உங்க பார்வை பெருசா இருக்கும். So your vision will be greater. கர்த்தர் உங்களுக்கு நன்மையை தருவார். And God will give you the good things. நீங்க சுதந்தரிப்பீங்க. You will inherit. அடுத்து. And next. எப்போ நமக்கு அற்புதத்தை கர்த்தர் செய்வார்? When God will do the miracle for us. The joy of the Lord, Nehemiah 8:10. The joy of the Lord is my strength. கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பது என்னுடைய பலன். So it is from Nehemiah chapter 8 verse 10. எல்லாரும் நிறைய பேர் துக்கமா, ஐயோ எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, ஐயோ இந்த நோய் இருக்கு, ஐயோ எனக்கு குழந்தை இல்ல, ஐயோ எனக்கு திருமணம் ஆகல, ஒரு துக்கம் இருந்துகிட்டே இருக்கும். Many times many people they are into this kind of worry and sadness, oh why this problem is coming, why there's no child, why துக்கத்திலே நம்ம ஜெபிப்போம். And even when we are praying with only heavy heart and some sadness அந்த துக்கம் ஒரு அவிசுவாசத்தின் வெளிப்பாடு. And that sadness is an outpouring of disbelief. Hallelujah. எனக்கு அன்பானவர்களே, my dear beloved, ஆண்டவரிடத்தில் நம்ம வந்துட்டு அவருடைய வார்த்தை வந்துருச்சு நிறைவாக்குவான்னு சொல்லிட்டாரு. He told us I'm going to just make it perfect, complete in your life. I'm going to bless you. மகிழ்ந்திருங்க. You have to rejoice. மகிழ்ச்சியா இருங்க. Rejoice in the Lord. உங்க மகிழ்ச்சி காரியங்களை மாற்றும். And your joy will turn away. கர்த்தருக்குள்ள மகிழ்ந்திருக்கிறது. Inside God when you are rejoicing. Hallelujah. The joy in Christ. Amen. Hallelujah. Hallelujah. கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருங்க. You have to rejoice inside Christ. கடைசியா ஒரே ஒரு காரியம். And finally only one thing. ஆண்டவருடைய வார்த்தைகளை உங்க வாழ்க்கையில கர்த்தர் வைத்திருக்கிற வசனங்களை பேசுங்க. Speak out the words God kept in your life. நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். I often say this. நாங்க இப்ப சர்ச்சுக்கு இடம் பார்த்திருக்கிற லேண்ட், ஐ மீன் அது வாங்கிட்டோம், கர்த்தர் வாங்க உதவி செய்தார். We bought a land for our church. First time அந்த லேண்டை பார்க்கும் பொழுது. First time when we see that land. அதை பார்த்துட்டு வீட்டுக்கு வர்றோம். We came to home after seeing that. அதுல நூத்துல ஒரு பங்கு கூட எங்ககிட்ட பணம் கிடையாது. We don't have any money to buy that land. ஒரு பெரிய விசுவாசம், பட் we had a great faith. அந்த land நீள அளவுகளை ஞாபகம் வச்சுக்கிட்டோம். We just remembered all the length and breadth. நைட் 10 ல இருந்து 12 மணி வரைக்கும் எங்க வீட்டு மாடியில, மொட்டை மாடியில நின்னு, நாங்க வாடகைக்கு இருக்கிற மாடியில நின்னு, சர்ச்சு நம்ம வந்து இப்ப இத்தனைக்கு இத்தனை இது இப்படி இந்த சைஸ்ல வரும், இப்படி வரும், இப்படி வரும், இத்தனை பேர் உட்கார வைக்கலாம், இப்படி நம்ம ஜபம் நடத்தலாம், இப்படி பண்ணலாம், இப்படி ஆராதனை நடத்திக்கிட்டே இருக்கலாம், ஒரே பிளானு பிளானு பிளானு, நடமே இடமே வாங்கல, கையில காசு கிடையாது. We didn't buy the land, but after seeing the land, we just we came to our home where we are being rented home. In our terrace, we just went and just measured the length, width of the terrace, and we are planning for how we need to praise the Lord in this. And the land vaanga mudiyadha nelama vandha and the land poi oru varsham marandaachu. So after 1 year, we cannot able to buy the land and we just forgot about that. Nariya landa paathu paathu kadasa sondu ukkandutten. We just saw many places and we just went weary and sad. And in the land kurichu na pesittirundano. But on which land we were speaking about, and the land கர்த்தர் வாங்க அற்புதம் செய்தார். The same place God helped us and he did the miracle to buy the same thing. Speak it out. விசுவாசத்துல பேசுங்க. In faith you speak out. கர்த்தர் உங்களை நடத்துவார். God will lead you. Hallelujah. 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 நம்ம மூன்று காரியங்களை குறித்து தியானித்தோம். So we meditated about three things today. நம்ம கர்த்தர்
கர்த்தருடைய காரியத்தை, கர்த்தருடைய சோர்ஸை தான் நம்ம பார்க்கணும். We need to see the source. That is the Lord. பரிசுத்தவான்களின் சுதந்திரம் என்று வேதம் சொல்லுகிறது. The word is saying it is the inheritance. அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யம். And it is the glory of his riches. கர்த்தர் நீங்க அப்படி நினைச்சு பாருங்க, அப்படி ஜெபிச்சு பாருங்க, உங்களை ராஜாவை போல நடத்துவார். Amen. If you pray like that and if you have a vision like that, God will lead you as a king. நிறைய சாட்சி சொல்லியிருக்கிறார். After many testimonies. ஒரு 5-star ஹோட்டல்ல அங்க கீபோர்டு ஒருத்தர் வாசிக்கிறார், பியானோ 1 crore rupees மதிப்புள்ள பியானோ. அந்த பியானோ என ஒரு ஆபீசர் ஒருத்தர் அந்த பியானோவை பார்க்க கூட்டு போறாரு. நான் சொல்றது ஒரு 20 years பேக், ரட்சிக்கப்பட்ட புதுசுல. அப்போ எனக்கு ஒரு ஆசை, ஒரு சின்ன பிரேயர், ஆண்டவரை நீர் நேசிக்கிறீர், நான் இந்த பியானோவை வாசிக்கணும். இப்போ நான் உங்க பிள்ளை தானே, நான் ராஜா விட்டு பிள்ளை இல்லையா, அந்த பியானோ நான் வாசிக்கணும். இப்போ அது வாசிக்க வாய்ப்பே கிடையாது, ஏன்னா அங்கே ஒரு அஃபீஷியல் ஒருத்தர் இருக்காங்க, அவர் பயங்கர பியானிஸ்ட், அவர் வாசிக்கிறார் பயங்கரமா இருக்கு, கோட்லாம் போட்டுட்டு டைலாம், அப்போ நமக்கு கோட்டம் தெரியாது, உதவும் தெரியாது. என்னை கூப்பிட்டு போன அதிகாரி அவர் வந்து அவர்கிட்ட என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி வர்றாரு, சர்ச்சில் இருக்கிற தம்பி, இவர் கீபோர்டு வாசிப்பார், நல்ல ஊழியம் செய்ய வாஞ்சுள்ள தம்பி, நீங்கள் வாசிக்கிறத பார்க்க நாங்கள் வந்திருக்கோம். அவர் வந்து கிறிஸ்டியன் மனுஷன் தான், நான் செக்யுலர் மேன். அப்போ கேட்குறேன், தம்பி உங்களுக்கு ஏதாவது பாட்டு வாசிக்கணுமா, உங்களுக்கு அந்த நடிகர் பாட்டு, இந்த எனக்கு எந்த நடிகர் பாட்டை வேண்டாம், எனக்கு இந்த இங்கிலீஷ் வர்ஷிப் சாங் வேணும். என்ன பாட்டுப்பா? அப்போ நான் டியூன் ஹம் பண்ணி பார்த்தேன், அவர் கேட்குற மாதிரி இல்லை, எனக்கு தெரியல, நீங்கள் வாசிப்பீங்களே கூப்பிட, ஆமாம் உட்காந்து நீங்கள் வாசிச்சு காட்டுங்கன்னாரு. நான் உட்காந்து அந்த சாங்கை வாசிக்கிறேன், ஐயோ என்ன மாதிரி இருக்கிற சவுண்டு, வாசிச்சு அப்புறம் இந்த சாங் எனக்கு தெரியும், நீங்கள் நல்லா தான் வாசிக்கிறீங்க, நீங்கள் வாசிக்கிங்க, அப்புறம் வாசிச்சுட்டு அப்புறம் அவர் வாசிக்கிறார், அவரு பயங்கரமாக வாசிச்சார். போகும்போது அந்த ஆஃபீஸர் சொல்கிறாரு, திரும்பி போகும்போது, பாக்கி இத்தனை வருஷம் எனக்கு ஃப்ரெண்டு, ஒரு நாள் கூட என்னை உட்காந்து வாசின்னு சொன்னதே இல்லை, அது எப்படி பாக்கி உன்னை பார்த்தோன்னு உட்கார வச்சுட்டாரு. அதுதான் ஃபேவர், தயை. எப்படி அந்த தயை கிடைக்கும்? நான் சாதாரண ஆள் இல்லை, என் ராஜா, ராஜாதி ராஜாவோட பிள்ளை. ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. நாம நிறைய தப்பா புரிஞ்சிட்டு இருக்கிறோம். குறையில இருக்கிறது கர்த்தருக்கு பிரியம், குறையில இருக்கிறதுக்கு கர்த்தர் விரும்புகிறார். அதுதான் தியாகமுள்ள வாழ்க்கை. அது தியாகமுள்ள இல்ல, பாவத்துக்கு விரோதமாக போராடுகணும், பரிசுத்தமா வாழ்கிறதுல அதுதான் தியாகம். இது நான் நோயோடு இருக்கிறது கர்த்தருக்கு சித்தம், நான் தரித்திரத்தோடு கர்த்தருடைய சித்தம் கிடையாது. அல்லேலூயா. பைபிள போட்டிருக்கு, உங்கள் குறை எல்லாம் அவர் நிறைவாக்குவார். அல்லேலூயா. தேவன் சொல்லுகிறார், உன் குறை என்ன நிறைவாக்க உடனே ஆசீர்வதிக்கப்படும். புதிய ஆண்டு ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டேன், ஐ திங்க். அல்லேலூயா. அல்லேலூயா. முடிக்க விரும்புகிறோம், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார் அந்த புதிய ஆண்டு. ஆமென். ஆமென். அறிக்கை செய்வோம், மகிழ்ச்சியா இருங்க. துக்கமா இருக்க இருக்க உங்களை சுத்தி ஒரு சிறை இருக்கும். எப்பவுமே ஐயோ இது நடக்கல, நமக்கு துக்கமா யோசிக்க யோசிக்க அது நமக்கு ஒரு மாதிரி போத மாதிரி இருக்கும், அப்படியே இருக்கணும் சிலர். அதுதான் டிப்ரெஷன். அது உள்ள இருந்துகிட்டே இருக்க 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 அது அடுத்த எக்ஸ்ட்ரீம் போயிடும். நம்மளை சுத்தி ஒரு நெகட்டிவ் ஒரு சர்க்கிள் பிசாசு போட்டுருவோம், நீங்க வெளியே வரவே முடியாது. சந்தோஷமா இருங்க, வெளியே வாங்க, கர்த்தர் எனக்கு செய்வார். அறிக்கை செய்யுங்க, இன்னைக்கு நீங்க அந்த சுகத்தை பெறுறீங்க. அறிக்கை செய்து ஆடையின் ஓரத்தையாயிலும் தொட்டு அந்த சுகம் பெறுவேன். அறிக்கை செஞ்சா சுகம் வந்துட்டு. அல்லேலூயா. அல்லேலூயா. நான் ஜெபிக்க போகிறேன். அல்லேலூயா. அல்லேலூயா. ஆடையை தொட்டால் சுகம் பெறுவேன், அறிக்கை செய்து சுகம் பெற்றால், ஆடையை பெற்றால் ஆடையை தொட்டால் சுகம் பெறுவேன் என்று அறிக்கை செய்து சுகம் அடைந்தாள். ஒரு துளி சந்தேகம் இல்லாமலே ஓடிவா இயேசு என்று சுகம் தருவார். ஒரு துளி சந்தேகம் இல்லாமலே ஓடிவா இயேசு என்று சுகம் தருவார். பயம் வேண்டாம், திகழ் வேண்டாம், படைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். பயம் வேண்டாம், திகழ் வேண்டாம், படைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். நம்பிக்கையினால் நீ வாழ்வு பெறுவாய். நண்பனே நீ பயப்படாதே. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. இன்னைக்கே கர்த்தர் மாத்திரா. Today God is changing things. நம்புங்க. Believe. ஜெபிக்கிறோம். Let us pray. தகப்பனே, நானும் என் மனைவியும் ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறேன். இந்த லைவ பார்த்து கொண்டிருக்கிறவங்க, பிறகு பார்க்க போறவங்க, ஆண்டவரே யாரா இருந்தாலும் சரி, தேவனை அறிந்தவர்கள் அறியாதவர்கள்,
இப்பொழுதே உங்க வல்லம் அவர்களை தொடட்டும், கட்டி வைத்திருக்கிற அவ்விசுவாசம், பயமுறுத்தி வைத்திருக்கிற பிசாசின் பொய், உன்னால முடியாது, உனக்கு அவ்வளவுதான், உன் கதை முடிஞ்சு போச்சு என்கிற பிசாசின் பொய்யை நம்பி இருக்கிற எல்லா மனநிலைமைகளை கட்டிந்துடைய தெளிவான ஆவிக்கு அனுப்பு, வல்லமை அனுப்புகிறேன், மகிமையை அனுப்புகிறேன், இப்பொழுது இப்பொழுது உங்களுடைய இப்பொழுது விடுதலையாக்குங்க, வல்லமை இறங்கட்டும், வியாதி படுக்கை மாறட்டும், தரித்திரம் நீங்கட்டும், இயேசுவி நாமத்தினால். பிமலோ கபா சிக்கன் கதரலா, எஸ் லார்ட், உங்க மகிமை இறங்கட்டும், மகிமை இறங்கட்டும், எஸ் ஜீசஸ், பெல்ஹீனக்கா நதி சந்தல்லஹான துரபா, தேங்க்யூ ஜீசஸ், விடுதலை தாங்க, விடுதலை தாங்க, விடுதலை தாங்க, விடுதலை தாங்க, ஒரு புது விசுவாசம் இறங்கட்டும், புது விசுவாசம் இறங்கட்டும், ஒரு புதிய மகிமை இறங்கட்டும், ஒரு புது அபிஷேகம் இறங்கட்டும், இப்பொழுது உங்க பிள்ளைகளுக்கு எல்லாம் புதுசா மாறட்டும், தூக்கம் வராம கஷ்டப்படுகிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன், இப்பொழுது உங்க வல்லமை இறங்கட்டும், தூக்கத்தை தாங்கப்பா, நாமத்தை மகிமைப்படுத்துங்க, இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், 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 God bless you, God bless you, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.